அனைவருக்கும் அன்பு வணக்கம். பூவுலகில் காதல் புனிதமே என்னும் கவிதையை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். மண்ணிலே நல்ல வண்ணம் வாழவே வேண்டுமாயின் உண்மையில் காதல் தானே உயிராக இருக்குதென்றோ. எண்ணிடும் போதே நெஞ்சில் இன்பமே ஊற்றெடுக்க பண்ணிடும் பாங்கை காதல் பண்புடன் தருகுதென்றோ. உன்னிடும் சோறு கூட உடலுடன் சேர வேண்டில் கண்ணிலே காதல் வந்தால் கஷ்டமே கலன்றே போகும். பழம் இனிது பால் இனிது பசித்தவர்க்கு உணவினிது உளமினிக்கச் செய்வதற்கு ஊக்கமதில் காதல் என்றோ. தொட்டவுடன் முகம் சிவக்கும் தூங்காது மனமிருக்கும் வட்டநிலா ஓடிவரும் வகை வகையாய் கனவும் வரும். கஷ்டமெல்லாம் போனது போல் கனமின்றி உணர்விருக்கும் காதலது இனிதென்று கருத்தெல்லாம் நிறைந்திருக்கும். மத்தாலே கடைந்தெடுத்த வாசமோடு மோரிருக்கும் வாசலிலே பழம் பழுத்த வாழை மரம் நின்றிருக்கும். அம்மாவின் கைப்பட்ட அருஞ்சமையல் அருகிருக்கும். ஆனாலும் மனமெல்லாம் அவை நினைவில் நிற்காது. காதலிலே இனிதென்று கற்பனையாய் சொல்லவில்லை, காதலே இனிதென்று கதை கூறி நிற்கவில்லை. மக்களது வாழ்க்கையிலே மலர்ச்சி நிலை வருவதற்கு காதலைப் போல் மருந்ததனை கண்டுகொள்ள முடியாது. மக்களது வாழ்க்கையிலே மலர்ச்சி நிலை வருவதற்கு காதலைப் போல் மருந்ததனை கண்டுகொள்ள முடியாது. சாதி வேதம் பார்க்காது, சமயம் கூட நோக்காது, சோதனைகள் வந்திடினும் சுகமுடனே ஏற்று நிற்கும். பேதமெல்லாம் மறந்துவிட்டு பிரியமுடன் இணைப்பதனால் காதல் என்றும் இனிதாக காலமெல்லாம் இனிக்கிறது. பேதமெல்லாம் மறந்துவிட்டு பிரியமுடன் இணைப்பதனால் காதல் என்றும் இனிதாக காலமெல்லாம் இனிக்கிறது. அம்மாவின் காதல் அரவணைப்பு, அப்பாவின் காதல் வழி சமைப்பு, ஆசானின் காதல் அறிவூட்டல், ஆண்டவனின் காதல் அருளாகும். அம்மாவின் காதல் அரவணைப்பு, அப்பாவின் காதல் வழி சமைப்பு, ஆசானின் காதல் அறிவூட்டல், ஆண்டவனின் காதல் அருளாகும். பூவுலகில் காதல் புனிதமே, புரியாத காதல் மௌனமே, சாதனையில் காதல் வைரமே, சந்தோஷம் காதல் மலர்ச்சியே. பூவுலகில் காதல் புனிதமே, புரியாத காதல் மௌனமே, சாதனையில் காதல் வைரமே, சந்தோஷம் காதல் மலர்ச்சியே என்று இந்த காதலை பற்றிய எண்ணங்களை உங்கள் முன் கவிதைகளாய் சொல்லுவதற்கு கிடைத்த வாய்ப்பு பெரும் வாய்ப்பு என்று நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய